Listen, next going to the sum. Example 4.6. The cost of one box of tomato is 200. When Vendon had money to buy 13 boxes. If the cost of box is increases up to 260, then how many boxes will he buy with the same amount? அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, காஸ்ட் ஆஃப் ஒன் பாக்ஸ் டொமேட்டோ வாட் இஸ் 200 rupees. வெந்தன் ஹேட் மணி டு பை 13 பாக்ஸஸ். அதாவது 200 rupees-ஆக இருக்குது ஒரு பாக்ஸோட விலை அப்படின்னா 13 பாக்ஸஸ் வாங்குறதுக்கு அவர்கிட்ட காசு இருக்குது. அதுவே பாக்ஸுடைய காசு எவ்வளோ இன்க்ரீசஸ் ஆகுது, 260 rupees, அப் டு 260 rupees வரைக்கும் இன்க்ரீசஸ் ஆகுது. தென் ஹவு மெனி பாக்ஸஸ் ஹீ வில் பை, அதாவது வில் ஹீ பை வித் த சேம் அமௌண்ட், அதே அமௌண்ட்டில் எவ்வளோ வாங்கியிருக்கலாம் கேட்குறாங்க. ஓகேவா? தென் கோயிங் டு சி சொல்யூஷன். See that example 4.6. So what is the given number of boxes? Number of boxes cost in rupees, Indian rupees. Okay va? So 13 boxes எவ்வளோ 13 boxes வச்சுருக்காங்க. அதாவது ஒரு பாக்ஸோட காஸ்ட் வாட் இஸ் 200. அப்போது 200 rupees ஒரு பாக்ஸ்னால் அப்போ 13 பாக்ஸஸ் வாங்குறதுக்கான காசு அவர் வச்சுருக்காரு. அதுவே பாக்ஸோடைய காஸ்ட் 260 rupees ஆகுதுன்னா அப்போது வாட் இஸ் தட், தென் ஹவு many boxes he can buy, then take it x. Okay, therefore let x be the number of boxes. Take it up. Then x be the number of boxes. Okay, then see that here, அதாவது ஒரு பாக்ஸு 200 rupeesனால் 13 பாக்ஸ் வாங்க முடியுது. அதுவே ஒரு பாக்ஸு 260 rupeesனால் அப்போ எவ்வளோ வாங்க முடியும், அதே சேம் அமௌண்ட்டுக்கு. அப்போது 200 rupees பாக்ஸ், 200 rupees பெர் பாக்ஸ், தென் ஹி கேன் பை 13 பாக்ஸஸ். அதுவே 260 rupees-ஆக இருந்தால் அப்போ அமௌண்ட் இங்கே குறைஞ்சதுன்னா நம்பர் ஆஃப் பாக்ஸஸ் என்ன ஆகும், இட்ஸ் எ லெஸ். அப்போது எப்படி இருக்குது, இங்கே அமௌண்ட்டு குறைய நம்பர் ஆஃப் பாக்ஸஸ் இன்க்ரீசஸ் ஆகும், அமௌண்ட் இன்க்ரீசஸ் ஆக நம்பர் ஆஃப் பாக்ஸஸ் லெஸ். அப்போது வாட் இஸ் தட், போத் ஆர் இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன். both are inverse proportion இருக்குதுனால நம்ம என்ன செய்யலாம், x1 y1 equal to x2 y2. x1 is the 13, y1 is the 200, equal to x2 is the x, y2 is the 260. என்ன செய்யலாம் பாருங்க, 13 into 200, this 260 goes left hand side is a division, because here right hand side is the multiplication, goes left hand side is a division, equal to x. So 0 0 common cancel. Next 13 into 20 divided by 26 equal to x. Now cancel, 1 times of 13 is a 2 times of 13 is a 26, therefore 20 by 2 equal to x. Now cancel, 1 times of this is the 10, therefore 10 equal to x. Finally we can write x equal to 10. So what is that, our assumption, x is the number of boxes. Therefore when I say therefore he can buy 10 boxes for the same amount. சேம் அமௌண்ட்டுக்கு எத்தனை பாக்ஸ் வாங்கலாம், 10. அதாவது 200 இருக்கும்போது 13 boxes, 260 10 boxes he can buy. ஓகேவா? hence answer over.